வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா 475DI சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகரியில் வருது. பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டுவல் கிளச் ஆப்ஷன்னு இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா பம்பர் இருக்குங்க. டாப் வந்து பெரிய டாப் ஆங்கிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஊக்கு பட்டு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயர் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் டயருங்க. 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா வெறும் 400 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் ஆகிருக்குங்க. சேரு ரொட்டவேட்டரு ஓடாத வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக நம்ம சேனலில் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது விலை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.